So hi guys, நான் உங்கள் முகமது இப்ராஹிம் வண்டியோட சேனல்ல பேசுறேன். ஓகேவா குதிவா குதிங்க. என்னை வச்சு நிறைய டெமோ பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த ஏசியே 10 வருஷம் வரும். எனக்கு பயமா இருக்கு. அப்புறமா நான் ஸ்கிராச்சஸ் கூட இல்லைன்னா எங்கே தரா கண்டுபிடிச்சிங்க அவனை கொலையா கொல்றான்டா. ஆனால் அடிச்சு பார்த்தா உடைய மாட்டேங்குது. என்னன்னா அது அடிச்சு பேசணும்னா இதுதான் அடிச்சு பேசுறது. ஓ இதான் அடிச்சு பேசுது. மேலே கை வைக்க மாட்டேன்ல. இல்லைண்ணா இல்லை. ரைட். ஸோ ஹாய் கைஸ், நான் உங்கள் முகமது இப்ராஹிம் வண்டியோட சேனல் பேசுகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா என்எட் ப்ரைஸஸ் அப்படின்ற ஒரு ஹோம் அப்ளையன்சஸ் ஷாப் தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹோம் அப்ளையன்சஸ் போட்டிருக்கோம். அந்த வரிசையில் இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து இங்கே ஹோம் அப்ளையன்சஸ் A to Z எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்லலாம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் வந்து வேறு லெவல் குவாலிட்டியில் வேறு லெவல் பெஸ்ட் ப்ரைஸில் செம்மையாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்யாண சீர்வரிசைன்னு சொல்லிட்டு ஒரு பேக்கேஜ் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 29,999 ஒன்லி தான். அது ஃபுல் பேக்கேஜ் அப்படியே வந்துடும். டிவிலாம் வந்து பார்த்தீங்கன்னா 3,999 ரூபா தான் கைஸ். எங்கே இப்படி கிடைக்கும் தெரியல. இங்கே வந்து எல்லாமே வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு பெஸ்ட்டு ஷாப்னே சொல்லலாம். எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாதவரத்தில் இருக்குது. மாதவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா JNT ரோடுன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கனகச்சத்திரம் சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஷெல் பெட்ரோல் பங்க்குக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் கைஸ் இந்த கடை இருக்குது. பஸ்ஸெல்லாம் போகுது. ஷெல் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப் இருக்குது. உங்களோட எக்ஸாக்ட் லொகேஷன் ஃபோன் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் அப்படியே வாங்கிட்டு போகலாம். ஸோ வாங்க கைஸ் இப்போ வீடியோ கூட போகலாம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே நிறைய நாய்ஸ் இருக்குது. ஸோ வீடியோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடைக்குள்ளே வந்துட்டோம். கடைக்குள்ளே வந்து ஓனர் அண்ணா பக்கத்தில் இருக்கார். ஸோ அண்ணா உங்கள் நேம் சொல்லுங்கள், கடை நேம் சொல்லுங்கண்ணா. வணக்கம், நான் வந்து உங்கள் பிரபாகர் பேசுகிறேன், MM என்டர்பிரைசஸ். நம்ம வந்து இன்ட்ரோடக்ஷனே தேவையில்லை. ஆல் ஓவர் தமிழ்நாடு, ஆல் ஓவர் த வேர்ல்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேண்ணா. அந்த இடிச்சு உடச்சி எல்லாம் ட்ரெண்டிங் ஆகிட்டீங்க. ஆமாம். ஓகேண்ணா, நம்ம ஷாப்பில் என்னென்ன கிடைக்குது? எல்லாமே அப்ளையன்சஸ் எல்லாமே பண்ணுறோம். ஹோம் அப்ளையன்சஸ் A to Z எல்லாமே பண்ணுறோம். ஸ்மால் அப்ளையன்சஸ், மிக்ஸி, கிரைண்டர், குக்கர் எல்லாமே இருக்குது. ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி, ஏசி எல்லாமே பண்ணுறோம். மொபைல்ஸும் பண்ணுறோம். ஓகே, இந்த கல்யாண சீர்வரிசை தான் அது நிறைய வந்து முகூர்த்த நாளில் வந்து நம்ம கடையோட பயங்கரமான ஃபேமஸான இதுவே அதான். கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்குமே வந்து சம்மர் சீசன் வந்தாச்சு. எங்கே போயிட்டு அப்படியே வெயிலில் எங்கேயோ சுற்றி வந்துட்டு எங்கடா போய் வீட்டில் போய் உட்காரும் போது ஏசி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்ககிட்ட ஏசி வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கிடைக்குன்னு கேள்விப்பட்டேன். அதை பற்றி கொஞ்சம் ஆமாம், அஃபோர்டபுள் ப்ரைஸை விட குவாலிட்டியான ப்ராடக்ட். ஏசி வந்து குறைஞ்ச விலையில் வாங்குறத விட குவாலிட்டியான ப்ராடக்டாக வாங்குறது தான் தி பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நம்ம வந்து கம்மி விலையிலையும் தரோம், குவாலிட்டியாக தரோம். ஓகே, கம்மி விலையிலே குவாலிட்டியாக தரோம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24,990 அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை விட கம்மியாகவும் இருக்குது ஏசி. எத்தனை டன் வேணாலும் 1 டன் ஏசி வந்து 24,990 அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்மகிட்ட 22லேருந்தும் இருக்குது, 21லேயும் இருக்குது. பட் அது வந்து நான் சாட்டிஸ்ஃபைடு ஆகலை. குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி இருக்குது. குவாலிட்டியாக கொடுக்கணும். 2,000-3,000 ரூபாயில் எதுக்கு நம்ம இது பண்ணணும்னு சொல்லிட்டு கொடுத்தா குவாலிட்டியாக கொடுக்கணும், இல்லாட்டி கொடுக்கக்கூடாது. அது சர்வீஸ் யார் பேக்கப் தராங்க, எந்த கம்பெனி கொஞ்சம் சர்வீஸ் பேக்கப் எது இருக்கோ அதை தான் நம்மளுக்கு மக்கள் கொடுக்கணும். ஸோ ஷாப்போட எக்ஸாக்ட் லொகேஷன் மக்களுக்கு கொஞ்சம் சொல்லிடுங்க. எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மாதவரம் ரவுண்டானா இருக்குல்ல, ஆந்திரா பஸ் ஸ்டாப் இருக்கும். ஆந்திரா பஸ் ஸ்டாப் டு மூலக்கடை போகிற ரூட்டு ஒரு 500 மீட்டர்ஸ் கரெக்டாக வந்தீங்கன்னா ஷெல் பெட்ரோல் பங்க் வரும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட். நீங்கள் வர மாதவரம் ரவுண்டானாலேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே ஃபஸ்ட்டு ஷாப். என்னுடைய என்ட்ரன்ஸே நம்ம தான். ஓகே, மாதவரம் என்ட்ரன்ஸ் உள்ளே வருது இல்லை, என்ட்ரியே நம்ம தான் ஃபஸ்ட்டு கடை. பஸ்லேருந்து வந்தால் கூட நம்ம ஷாப் தான் ஃபஸ்ட்டு ஷாப். வெளியூர்லேருந்து வந்தாலும் ஆந்திரா பஸ் ஸ்டாப் இறங்கினாங்கன்னா ஃபஸ்ட்டு ஷாப்பே நம்மளுது தான். ஷெல் பெட்ரோல் பங்க் தான் ஒரே ஸ்டாப்பிங். ஆந்திரா பஸ் ஸ்டாப்லேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரே ஸ்டாப்பிங். ஒரே ஸ்டாப் தான். ஒன்றும் அப்படி பார்க்கலாம். ஏசியை பற்றி கேட்டிங்க, ஏசியை பற்றியே சொல்லிவிடுவோம். நம்ம ஒரு 3 பிராண்டு ப்ரிஃபர்ட் பண்ணி பண்ணுறோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டிஸ்பிளே காமிக்கிறேன். இது வந்து இப்போ லாய்ட் ஹெவி டியூட்டி அப்படின்ட்டு லாய்ட் பிராண்டை வந்து நம்ம இந்த இயர் வந்து நம்ம கொடுக்குறோம்.
இது வந்து மோர் தென் 60 இயர்ஸ் கம்பெனி, ஓல்டஸ்ட் கம்பெனி லாய்டு. அந்த பிராண்டை வந்து ஹேவல்ஸ் பிராண்டு வாங்கிட்டாங்க. லாஸ்ட் ஒரு 4 to 5 இயர்ஸாக ஹேவல்ஸ் பிராண்டு ப்ரொடக்ஷன் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும். மேட் இன் இந்தியா, அதுதான் மெயின். மேட் இன் இந்தியா. எவ்ரி நாட் சைனா ப்ராடக்ட், நாட் இந்த ப்ராடக்ட் எது. ஆமாம் ஆமாம், நம்ம மேட் இன் இந்தியா மட்டும்தான் ப்ராடக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த பிராண்டுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து 1.5 டன். 1.5 டன். ஆமாம், 1.5 டன் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ஆமாம், 1.5 டன் தான். 1.5 டன்னோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 42,500. 2,500 வெளியில். ஓகே, அது வந்து வெளியில். நம்ம கிட்ட 39,990 நம்ம பண்ணுறோம். ப்ளஸ் இந்த பிராண்டு வந்து நம்ம ஏன் ப்ரொமோட் பண்ணுறோன்றத, ஒரு பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஃபிஷியன்சி பிராண்ட், 100% காப்பர். ப்ளஸ் வந்து பிக்கர் அவுடோர்னு சொல்லுவாங்க. அவுடோரும் பெருசு, இன்டோரும் பெருசு. இது ஒரு ஆமாம் 300லேருந்து 400 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் கவரேஜ் ஆகும். 200 ஸ்கொயர் ஃபீட் பெட்ரூமுக்கும் கவரேஜ் ஆகும். இதுலேயே எங்ககிட்ட 1 டன்னும் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா இதே ஹெவி டியூட்டி மாதிரி தான். நீங்கள் நார்மலாக வந்து ஒரு 1.5 டன் ஏசி வாங்குற சைஸுக்கு 1 டன் இருக்கும். நீங்கள் 2 டன் வாங்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க, ஹாலில் போடணும், இல்லை பெரிய ஏரியா, எனக்கு கல்யாண மண்டபம் இருக்குது, பார்ட்டி ஹால் இருக்குது, அங்கெல்லாம் யூஸ் பண்ணோன்னா போட்டால் கவர். ஆமாம், 400 ஸ்கொயர் ஃபீட், 300லேருந்து 400 ஸ்கொயர் ஃபீட் வீடாக இருந்தால், கமர்ஷியலாக இருந்தால் 250லேருந்து 300 ஸ்கொயர் ஃபீட் கண்டிப்பாக கவரேஜ் ஆகும். இது ஒரு 2 ஏசி வாங்கி போட்டாலே. ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி. இது வந்து அவுடோர். இது நிறைய 2 டன்னுக்கு போகிற மாதிரி, 2 டன் கெப்பாசிட்டி மாதிரி இருக்கும். எல்லாம் பயங்கரமாக குவாலிட்டி. 100% காப்பர். இது எல்லாமே வந்து 100% காப்பர். காப்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 100%. இது எல்லாமே காப்பர் காயில். நம்பர் ஆஃப் ரோஸ், இந்த நம்பர் ஆஃப் ரோஸ் இருக்குல்ல, 1 2 3 4 5 6 7 8 இந்த மாதிரி இருக்குல்ல, நம்பர் ஆஃப் ரோஸ் எல்லா ஏசிலையும் இவ்வளோ தான் வரும். 30லேருந்து 24 அந்த மாதிரி தான் வரும். பட் இது நம்பர் ஆஃப் ரோஸே அதிகம். நம்பர் ஆஃப் ரோஸ் அதிகம். ப்ளஸ் இது வந்து எல்லா மிஷின்லையும் ஒரே ஒரு ரோ தான் வரும். ஒரு ரோ வரும், ஒரு காயில் இல்லை. ஆமாம், இதுதான் பெனிஃபிட்டு. இது மூலியமாக தானே கேஸ் உள்ளே போயிட்டு உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ இப்போ இதில் டபுள் ரோ கண்டென்சர் காயில், பேலன்சிங் அலாய் இது பண்ணுற ஃபேன் பிளேடு, கம்ப்ரஸர் வந்து ஜிஎம்சிசி கம்ப்ரஸரு, 100% காப்பர் இன்னர் க்ரோ, இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இது டெக்னிக்கலாக சொல்லணும்னா நிறைய இருக்குது. ஸோ அது மாதிரி இந்த பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸு குறையே இருக்காது, நல்லாயிருக்கும். இது வந்து எது கூட ஈக்குவலண்ட்டாக செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மிட்சுபிஷி, ஓஜி, ப்ரீமியம் செக்மெண்ட் என்னென்னலாம் ப்ரீமியமாக இருக்குது, பெரிய 60,000 70,000. அதுக்கு அடுத்த வெர்ஷன்லாம் பெரிய பெரிய ஏசி. எல்லாரும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஓஜி, மிட்சுபிஷி. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பிராண்டு ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்ப ப்ரீமியமான பிராண்டு. அந்த ஏசி ஒரு 1.5 டன் வாங்கினாலே ஒரு 50,000 55,000 நம்ம கையை விட்டு போவோம். அந்த ஏசியில் என்ன எஃபிஷியன்சி கிடைக்குமோ அதை விட அதிகமாகவே இதில் கிடைக்கும். 39,990 40,000 நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு 15,000 சேவிங்ஸ். இந்த மாதிரி செக்மெண்ட் இது. இதுலேயே வந்து நம்ம ஹையர் பிராண்ட் பண்ணுறோம். நம்ம ஹையர் பிராண்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லாயிருக்கும். ப்ளஸ் என்டையர் ப்ராடக்ட்டு அப்படின்னு பார்க்குறப்போ 5 இயர்ஸ் வாரண்டி தராங்க. ஆமாம், என்டையர் ப்ராடக்ட். இதுக்கு வந்து 5 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி, 1 இயர் என்டையர் ப்ராடக்ட் வாரண்டி. ஆனால் இந்த ஏசியே 10 வருஷம் வரும். நல்ல குவாலிட்டி, நல்லா இருக்கும் ஏசி, சூப்பராக இருக்கும். சர்வீஸ் பேக்கப்லாம் செம்மையாக பண்ணுறாங்க. ஹேவல்ஸ் டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறமா நல்ல எஃபிஷியன்சி சூப்பராக இருக்குது. நம்ம இதுதான் பண்ணுறோமா அப்படின்னா இது கிடையாது. நம்ம எல்லா பிராண்டும் பண்ணுறோம். டைக்கின், ப்ளூ ஸ்டார், வோல்டாஸு, எல்லா பிராண்டுமே எத்தனை டன்னு கேட்டாலும் ஆமாம் இருக்குது. நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, ரெடி ஸ்டாக் இருக்குது. அதே மாதிரி கஸ்டமருக்கு சின்ன வேண்டுகோள், சீக்கிரமாக வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா பிகாஸ் ஆல்ரெடி ப்ரைஸிங் வந்து 1,000-1,500 அப்படியே ஏறி நெக்ஸ்ட் மந்தில். ஆமாம், நெக்ஸ்ட் மந்தில் எங்களுக்கு என் நாலேஜை பொறுத்த வரைக்கும் 3,000 to 4,000 ருபீஸ் ஏறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆமாம், ஸோ நியூ மாடல் லான்ச் பண்ணுவாங்க, அப்படியே ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வாங்குறது பெஸ்ட்டாக இப்போ இந்த மந்த் எண்டே இல்லை மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக்குள்ளே வாங்கிட்டாங்கன்னா இந்த பழைய ப்ரைஸிங்க்கு மேட்ச் பண்ணி கொடுக்கும். ஏசி இவ்வளோதான். நம்ம வந்து எல்லா பிராண்டும் பண்ணுறோம். அதில் நம்ம ப்ரொமோட் பண்ணுறது லாய்டு ஹெவி டியூட்டி, லாய்டு எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. ஹையர் நம்ம பண்ணுறோம். ஹையரும் 5 இயர்ஸ் வாரண்டி என்டையர் ப்ராடக்ட். லாய்டு கேட்குறவங்களுக்கு லாய்டு கொடுக்கலாம். சில பேர் அந்த
மாடல் நல்லா திங்க் பண்ணிட்டு அப்படியே வருவாங்க. இப்போ எல்ஜி தான் எனக்கு வேணும், சாம்சங் தான் எனக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு அப்படி நம்ம கொடுத்துடலாம். ஆமாம், அப்படி எல்லா ஸ்டாக்ஸுமே உங்ககிட்ட அவைலபிள்? எல்லாமே இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்? வாஷிங் மிஷின் பார்த்துலாமா? வாஷிங் மிஷினில் 2 டைப் இருக்குது. ஒன்று வந்து செமி ஆட்டோமேட்டிக்கு அண்ட் ஆட்டோமேட்டிக். ஓகே. ஸோ ஆட்டோமேட்டிக்கில் 2 மாடல் இருக்கும். ஸோ 2 மாடல், டாப் லோடு, ஃப்ரண்ட் லோடு. ஸோ அந்த மாதிரி 2 மாடல் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம பேசிக் திங்ஸ் கொடுக்குறோம். ஹையர் வந்து 6 kg. 6 kg. ஆமாம் ஆமாம், 6 kg நம்ம வந்து 13,990 கொடுக்குறோம். 13,990. ஆமாம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, வெளியில் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ 1 year வாரண்ட்டி அண்ட் 10 years மோட்டர் வாரண்ட்டி வரும். ஸோ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்டையர் ப்ராடக்ட் 2 years வாரண்ட்டி. 2 years வாரண்ட்டி ஃபார் த என்டையர் ப்ராடக்ட் அண்ட் 10 years வாரண்ட்டி ஃபார் த மோட்டர். எல்லாமே எல்லா வாஷிங்லேருந்து எல்லாமே சிமிலர் திங்ஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைமண்ட் ஷேப், இதில் பபுள் டாப் வாஷு அந்த மாதிரி வரும். ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி ஸ்கொயராக வரும். ஸோ வாஷிங் லெவல் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ லேடிஸுங்களுக்கு, இந்த ஒர்க்கிங் போகிற லேடிஸ்க்கு இந்த ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா இந்த மாதிரி பெட்டர் திங்ஸ். இந்த வாஷிங் மிஷின் கெப்பாசிட்டி வந்து அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட்டு ஆன் பண்ணி விட்டீங்கன்னா 60 minutesல அதுவே துவச்சி அலசி கொடுத்துரும். ரெண்டாவது என்னென்னாக்கா, இது வந்து டைம் சேவ் ஆகும். ரெண்டாவது ப்ரெஷர் இருக்காது. செமி ஆட்டோமேட்டிக்கில் எல்லாமே நம்ம பண்ணுற மாதிரி. இது வந்து எல்லாமே அதுவே பார்த்துக்கும். ப்ளஸ் ரொம்ப செமி ஆட்டோமேட்டிக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 2500 அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் அது வாங்குறதுக்கு ஈவன் உங்கள் வீட்டில் தண்ணி பிரச்சனை இருந்தாலும் இந்த வாஷிங் மிஷினை நீங்கள் யூஸ் பண்ணலாம், பண்ணிக்கலாம். 0 water ப்ரெஷர்னு சொல்லுவோம் நம்ம. அந்த மாதிரி கான்செப்டில் இது ஒர்க் ஆகும். நீங்கள் இப்போ டேப்பில் தண்ணி வரல அப்படின்னா நீங்கள் பக்கெட்டை எடுத்து நீங்கள் கரெக்டாக லெவல், வாட்டர் லெவல் இருக்குது அதில், அது வரைக்கும் ஊற்றிட்டு நீங்கள் ஸ்டார்ட் ப்ரோக்ராம் கொடுத்துட்டிங்கன்னா அது வாஷ் பண்ணிக்கும். ஸோ அந்த மாதிரியும் இந்த வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணலாம். இது மட்டும் தானா அப்படின்னா நம்ம எல்லா பிராண்டும் பண்ணுறோம். இதுலேயும் வந்து ஹையரு, எல்ஜி, வேல்பூல், வோல்டாஸு, பாஷு, ஐஎஃப்பி, இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் பண்ணுறோம் நம்ம. அதில் வந்து நான் வந்து கஸ்டமர்ஸுக்கு ப்ரிஃபர்ட் பண்ணுற ஒரு பிராண்டாக இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி காட்டலாம். ப்ளஸ் வந்து அதை வந்து புது மாடல் அது, எஸ்பெஷலி ஃபார் வெரி குட் ஃபார் த அந்த வாஷிங் லெவல் எதிர்பார்ப்பாங்களே கஸ்டமர்ஸ், அந்த இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆமாம், இதில் என்னென்ன குவாலிட்டிஸ்லாம் இருக்கோ அந்த ரேஞ்சுக்கு அதில் என்ன இருக்குன்றத அந்த வாஷிங் மிஷின் ஆமாம் ஒரு பெஸ்ட் குவாலிட்டியை நம்ம பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஆமாம் ஆமாம், இந்த பிராண்டு தான் வோல்டாஸ் பெக்கோ. இது வந்து டோர் வந்து ஹைட்ராலிக் டோர். ஓகே. ஸோ இது வந்து ஸ்லோ அண்ட் க்ளோசிங் ஆகும். ஸோ அந்த மாதிரி வாஷிங்கும் இருக்குது. ஸோ வேவ் லென்த் வாஷ்ன்னு சொல்லுவாங்க. இது வேவ்ஸ் மாதிரி வருதா, உங்களுக்கு ப்ரஷிங் சூப்பராக இருக்கும். எல்லாமே செம்மையாக வாஷ், பக்கா குவாலிட்டி. சில பேர் வீட்டில் ரொம்ப கிரிட்டிக்கல் இடமா இருக்கும். ஸோ ஒரு இடத்துல ஃப்ளாட்ஸ்லாம் இருக்கும், ஒரு சில பேரில் ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்துல இருக்கும். அந்த ஸ்டாண்டர்டு இடத்த விட்டுட்டு டெய்லியும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துலேருந்து கேரி பண்ணி இன்னொரு இடத்துக்கு வைப்பாங்க. ஸோ பைப்புக்காண்ட இதுக்காக மாற்றி மாற்றி வைப்பாங்க. இது லேடிஸ்க்காக ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணக்கூடிய டிசைன் பண்ண மாடல். ஸோ அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாமா? இது எந்த வீடியோலையும் நம்ம பண்ணதில்லை, உங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த டெமோ நம்ம கொடுக்குறோம். ஓகே ரைட். இது வந்து இதோட ஸ்பெக் பார்த்தீங்கன்னா 6.2 kgs. ஓகே. அண்ட் 10 years மோட்டர் வாரண்ட்டி, 3 years என்டையர் ப்ராடக்ட் வாரண்ட்டி. 10 years மோட்டர் வாரண்ட்டி அண்ட் 3 years வந்து என்டையர் ப்ராடக்ட் வாரண்ட்டி. ஸோ இதை ஃப்ரண்ட்டில் அப்படியே தள்ளுங்களேன். தள்ள முடியுதா? அப்படியே நிற்குதா? மூவ் ஆகுதா பாருங்க. கிரிப்பாக இருக்கா? நல்லா கிரிப்பாக இருக்குல்ல, மூவ் ஆகல. கரெக்டா? இப்போ இங்கே பாருங்க, ஒன்றுமே இல்லை. இங்கே கை வச்சுக்கிறேன், ஓகேவா? சாச்சிட்டேன், ரைட்டா? அப்படியே தான். இப்படி லைட்டாக துணி இருந்தால், இப்போ லேடிஸ்லாம் வந்து ரொம்ப வெயிட் தூக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் இது. இப்படி சாச்சிட்டோன்னா வீல் வந்துடும், வீல்லேருந்து மூவ் பண்ணிக்கலாம். திருப்பி கீழே வச்சுட்டோன்னா அந்த இடத்துக்கு அப்படியே லாக் ஆகிடும். இதை மூவ் பண்ணால் மூவ் ஆகாது, பேக்லேயும் வராது, லாக் ஆகாது, ஸ்டெடி ஆகிடும். கிரிப்னஸ் கீழே வந்து புஷ் கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். இப்போ வந்து எனக்கு திருப்பி இங்கே யூஸை முடிஞ்சிச்சு, நான் திருப்பி பேக் டு ஒரு பிளேஸில் வைக்கணும்னா இதை அப்படியே பேக்கில் இழுத்துட்டு இதே மாதிரி வந்து இப்போ இதில் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு இது இருக்குது. நம்ம இங்கே பிடிச்சி பண்ணுறோம்ல, இங்கே பிடிச்சி பண்ணுறோம். ஸோ இதுக்கு அடுத்த மாடல் ஒன்று இருக்குது, நான் அதையும் காட்டுறேன். இது வந்து நம்ம வந்து 15,490க்கு நம்ம கொடுக்குறோம். 500 2,000 rupees கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து பெஸ்ட்டு. அண்ட் இந்த கிளாஸும் வந்து நிறைய வாட்டி உடச்சம் காமிச்சாச்சு, இது மேலே ஏறி நின்று கூட காமிச்சாச்சு. அந்த அளவுக்கு குவாலிட்டி. ஆமாம்,
அந்த அளவுக்கு குவாலிட்டி. ஸோ ஆகாது, ஒன்றும் ஆகாது. ஸோ அந்தளவுக்கு கிளாஸ் குவாலிட்டி செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. ப்ளஸ் வந்து இது வந்து வோல்டாஸ். நான் இன்னும் அதுக்கு பிராண்டுக்கு எக்ஸ்ப்ளனேஷனே கொடுக்க தேவையில்லை. பெக்கோன்றது ஜெர்மன் அண்ட் வோல்டாஸ்ன்றது இந்தியன். ஸோ டைப் பண்ணி தே ஆர் இன்ட்ரடியூசிங் நியூ மாடல்ஸ். நிறைய மாடல்ஸ் வருது. இதில் இந்த மாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது, கஸ்டமருக்கு யூஸ்ஃபுல்லான மாடல். எஸ், நல்ல. ஆமாம் ஆமாம். என்னோட ரொம்ப ஃபேவரட்டான பிராண்ட் 2022 இது ஒரு மிகப்பெரிய லான்ச்சாக இருக்கும்ன்றது என்னோட சஜஷன்ஸ். இது ஏன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டாப் லோடு இந்த இது இருக்கா, நம்ம இங்கே துணியை துவைக்கிறோம், இங்கேருந்து வெளியில் எடுக்கிறோம். இங்கேருந்து வெளியில் எடுக்கிறப்போ இந்த ஈர கிளாத் இருக்க, இதில் வந்து இங்கே போர்டு இருக்கிறப்போ தண்ணி பட ஒரு 4 to 5 இயர்ஸில் போர்டு ஃபால்ட் வரும். ஊற்ற தேவையில்லை, இது வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். திஸ் இஸ் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினு. நம்ம எதுவும் தண்ணி எடுத்து ஊற்றணும்னு அவசியம் இல்லை, அதுவே ஆட்டோமேட்டிக்காக தண்ணி எடுத்துக்கும். பட் அந்த நம்ம எல்லாம் முடிச்சுட்டு ட்ரைவ் பண்ணிட்டு எடுக்கிறப்போ டைரெக்டாக இப்படியே எடுக்க மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் இப்படி தான் இங்கேருந்து வச்சு இப்படி தான் போடுவாங்க. ஸோ அதனால போர்டு மேலே படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நம்ம ஈர கையை வைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்க பட்டன்ஸ்லாம் இருக்குல்ல, இங்கே இருக்கிறது தான் இங்கே வந்திருக்கு. ரைட்டா, இங்கே வந்திருக்கு. நம்ம இந்த பாஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா, எஸ்பெஷலி டிஜிட்டல், இந்த குவாலிட்டி எந்த பிராண்ட்லையும் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, இந்த பட்டன் இருக்கா, ஒரு பட்டன் இருக்குல்ல, இந்த ஒரு பட்டன் வேற பிராண்ட்ல ஏதாவது நம்ம நெயில் பட்டு ஹோல்ஸ் ஐட்டம் பார்த்தீங்களா, பிஞ்சிரும். அது மாதிரி ஆச்சுன்னா என்டையர் செட்டு தான் மாற்றணும். ஸோ இது தனித்தனி ஃபங்க்ஷனு, தனித்தனி ப்ரோக்ராம் பண்ணுறது, தனியாக ஒரு இது எதனா ப்ராப்ளம்னா தனியாகவே மாற்றிக்கலாம். ஆமாம், மாற்றிக்கலாம். பட் அதர் பிராண்டில் வந்து ஃபுல் அந்த போர்டுனா இந்த இதுனாக்கா இந்த செட்டை அப்படியே மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி டிஜிட்டல் இது வரும். ஸோ இதில் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இது வந்து 6.5 kg, 6.5 kg, ஒரு 7 kg 8 kg இதுக்கு சைஸஸ் இருக்குது. இதுலேயே இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இதோட வாஷிங் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி அப்படின்றது பார்க்கலாம். இப்போ வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்ரு வந்து நம்ம இப்படி சுற்றுது கரெக்டாக. இது வந்து பபுள் டாப் வாஷிங் எஸ்எஸ் இது. ஸோ இது வந்து ஒன்றும் இல்லை, பிளெயின். இது வந்து இங்கே தொட்டு பாருங்களேன், இந்த இது தொட்டு பாருங்க, ரஃப்பாக இருக்கா, அதான் ப்ரஷிங். இது பேர் ப்ரஷிங். நம்ம எப்படி வச்சு அந்த அது மாதிரி தெரியும், அது ப்ரஷிங். இந்த பக்கம் ஒன்றும் இல்லை, பட் இந்த பக்கம் ப்ரஷ்ஷு, இந்த பக்கம் அதாவது லெஃப்ட் ரைட்டு துவைக்கிறப்போ ஒரு பக்கம் நார்மலாக துவைக்கும், ஒரு பக்கம் அடித்து துவைக்கும். நம்ம ஃப்ரண்ட் லோடில் எப்படி அடித்து துவைக்கிற கிளீனிங் வருதோ அதை டாப் லோட்லேயே எடுத்துகிட்டு வந்தோம். டாப் லோட்லேயே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரெண்டாவது டபுள் ஃபில்டர்ஸ். இது பார்த்தீங்கன்னாக்கா இது தொட்டு பாருங்கள், இதுதான் ஃபில்டர் தொட்டு பாருங்கள். தெரியல, ஆனா இது எப்படி இருக்கு பாருங்க, உள்ள ஸ்டிச்சஸ் மாதிரி ஆன மாதிரி இருக்கா இல்ல மோல்டட் மாதிரி இருக்கா? அந்த பிளாஸ்டிக் தொடற மாதிரி இருக்கு. ஆனா இது பியூர் எஸ்எஸ் ஸ்டீல். அந்த இதோட ஜெல்லட வந்து ஸ்டீல். இது வாஷிங் ஃபில்டரைசேஷனுக்கு சூப்பரா இருக்கும். ஓகே ஓகே. சோ இதோட ஃபர்ஸ்ட் இருக்குறதுல வந்து அப்படியே பிஞ்சி வந்துரும் एक्चुअली அந்த. ஆமா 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 ஆமா. இது வந்து எவ்வளவு இது ஆனாலும் இது வராது. இது எடுக்கிறதும் ஈஸி, மாற்றுறதும் ஈஸி. அவ்வளவுதான். இதோட இன்னொரு ஸ்பெஷல் சொன்னீங்க. இதை விட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, ரெண்டு இருக்கு. இப்போ நம்ம நார்மலாக வாஷிங் பண்ணுறோம்ல, இப்போ துணி வாஷ் பண்ணுறோம்னாக்கா வாஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு துணியோட ஒரு துணி மாட்டிக்கும். அதை எடுத்து காய வைக்கிறதுக்குள்ள இடியாப்பத்து கூட சண்டை போடுற மாதிரி ஆகிடும். கரெக்டாக ஒன்று பிணைஞ்சிடும். அதை தனியாக பிரிக்கணும்னா அதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். இதில் வந்து அந்த மாதிரி பிரச்சனை வராது. அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. இங்கே வந்து இந்த ஆப்ஷன் இருக்குது, ஆன்டி டேங்கிள்னா ஒரு துணி முறுக்கிறத சுலபமாக எடுத்து அதுவே கொடுத்துரும். இது ஒரு ஆப்ஷனு. ரெண்டாவது, நம்ம அந்த வோல்டாஸில் பார்த்தோம் பார்த்தீங்களா, ட்ராலி மாதிரி. ஸோ அதில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக, இப்போ ஜென்ஸ் ஓகே லேடிஸ் ஓகே எல்லாம் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. நான் இங்கே வைக்கிறேன். என்னென்ன அது புடி மாதிரில இருக்குது? ஆமாம், புடி தான். இதை இப்போ பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டேன்னா அவ்வளோதான், தூக்கிட்டேன், அவ்வளோதான். எங்கே போகணுமோ எடுத்துகிட்டு போயிடலாம். நல்ல ரோடு கண்டிஷன் மட்டும் இருந்துச்சுன்னா அப்படியே தள்ளிட்டே போயிடலாம். வாங்கிட்டு போகிறவங்களே அப்படியே தள்ளிட்டே போயிடலாம். ஸோ இது ஒயிட்டு, அதனால் இதுவாக இருக்கும் அப்படின்னு அழுக்கு தெரியும். நல்லா புரிஞ்சுங்க.
இது ஒயிட் வந்து 8mm 6mm to 8mm திக்னஸ் ஷீட் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஹார்டாக இருக்குது தெரியுதா? இந்த ஹார்ட்னஸ் தெரியுதுங்களா? இந்த ஹார்ட்னஸ்ஸு மற்ற பிராண்டில் அவ்வளோவா ஆமாம் மற்ற கலரில் அந்த திக்னஸ் வராது. இது வந்து ஃப்ரண்ட் லோடுக்காகவே செய்யக்கூடிய டிசைன்டட் வாஷிங் மிஷின். ஒயிட்டில் இருந்தால் பெஸ்ட்டு. ஆமாம் கிரே கலர் இருந்தாலும் பெஸ்ட்டு தான், அதுக்காக அதை ஒஸ்ட்டுன்னு சொல்ல மாட்டோம், பெஸ்ட்டு தான். ஆனால் ஒயிட் இருந்ததுன்னா இன்னும் திக்னஸ் அதிகமாக, ஏன்னா கோட்டட் வந்து நல்லா திக்னஸாக இருக்கும். ஸோ அதனால் எந்த ஒரு கோட்டட் இல்லாமல் ஒரிஜினல் கோட்டடு ப்ளஸ் நல்ல ஆன்டி ரஸ்டடு ப்ரூஃபோடு வந்துடும். ஸோ ஒயிட்டுன்றதுனால பார்த்துட்டு வாங்க வேணாம்னு யோசிக்க வேணாம். ரெண்டாவது இது கவர் இருக்குது. வாஷிங் மிஷின் அழுக்கு படதான் போகுது, அதுக்கு என்ன கலராக இருந்தால் நம்மளுக்கு நம்ம குவாலிட்டி தான் முக்கியம். அவ்வளோ. ஓகேண்ணா. நெக்ஸ்ட் என்ன மாடல் நான் பார்க்க போகிறோம்? நெக்ஸ்ட்டு செமி ஆட்டோமேட்டிக் பார்ப்போமா? ஆட்டோமேட்டிக் பார்த்துட்டோம், நம்மகிட்ட எல்லா மாடல்ஸு எல்லா இதுவும் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்து செமி ஆட்டோமேட்டிக் பேசிக் ப்ரைஸ்லேருந்து பார்ப்போம் எப்படி இருக்குது, வாங்க. ஓகேண்ணா, இப்போ செமி ஆட்டோமேட்டிக் வந்திருக்கோம். இதில் ஸ்டார்டிங் ரேஞ்சுனா எவ்வளோண்ணா இருக்கும்? ஸ்டார்டிங் ப்ரைஸ்னால் செமி ஆட்டோமேட்டிக்லாம் 2 டைப் இருக்குது. இது வந்து வாஷரு, இது வந்து ட்ரையர். ஓகே. சில பேர் வந்து வெயில் அடிக்குதுங்க, நான் எதுக்குங்க ட்ரையர்லலாம் போட்டு இது பண்ணேன், எனக்கு வேண்டாங்க, எனக்கு வாஷர் மட்டும் வேணுங்க அப்படின்னாங்கன்னா 4990. ஓகே. 5000 ரூபாய்க்கு வெறும் வாஷர் மட்டும் தரோம். ஓகே, சூப்பர் சூப்பர். ஓகேவா? இல்லைங்க எனக்கு ட்ரையரோட வேணுங்க அப்படின்னாங்கன்னா எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம். ரைட்டுங்களா? இதெல்லாம் பேசிக் திங்ஸு. 8500 ரூபா, 8000 ரூபாய், 9000 ரூபாய், 10500, இந்த மாதிரி செமி ஆட்டோமேட்டிக்கே 15000 ரூபாய் வரைக்கும் இருக்குது. 15,000 வரைக்கும் இருக்குது. என்ன பட்ஜெட் திங்க் பண்ணுவோம் அதை கொடுத்துருவோம். அதே மாதிரி நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் எல்லாமே 5 years மோட்டார் வாரண்டி, என்டையர் ப்ராடக்ட்டுக்கு 1 year. 4500 ரூபாய்க்கு வாங்கினா கூட 5 years வாரண்டி. சூப்பர். ஏன்னா அந்த வாரண்டி அந்த சர்வீஸ் குவாலிட்டி தான் எதிர்பார்ப்பாங்க. ஆமாம் அந்த குவாலிட்டியை வந்து நம்ம எப்பவுமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுறோம். ஓகே. நெக்ஸ்ட் என்ன மாடல்னா? ஃப்ரிட்ஜெலாம் பார்த்துடலாமா? செமி ஆட்டோமேட்டிக் பார்த்தாச்சு, ஃப்ரிட்ஜை பார்த்துட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ குளுகுளுன்னு இருக்கிறதுக்கு ஏசி ஒன்று, ஃப்ரிட்ஜ் ஒன்று, அது 2 தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா வரது சம்மர் சீசன் வர. ஸோ ஃப்ரிட்ஜ் பார்த்துடலாம். இப்போ வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச ஃப்ரிட்ஜ்னு சொல்லலாம். இப்போ சம்மர் சீசனுக்கு ரொம்ப தேவையான பொருளில் ஏசி கற்றுக்குதுன்னு சொல்லலாம். இது சிங்கிள் டோர் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோனா இருக்கும்? ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நம்மக்கிட்ட எப்பவுமே ஸ்பெஷல் தான். 10,990 அந்த ஆமாம் அந்த ரேஞ்சிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். என்ன பிராண்டுனா? எல்லாமே இருக்குது. கெல்வினேட்டர் இருக்குது, வோல்டாஸ் இருக்குது, அப்புறமா காட்ரேஜ் இருக்குது. இதெல்லாம் இது வந்து காம்போ மாதிரி கொடுப்போம் நம்ம. 10,990லேருந்து 2 மாடல். எத்தனை லிட்டர்னா அது? 171 லிட்டர் வரும். ஓகே ஓகே ஓகே. ஸோ அது கொடுக்குறோம். வோல்டாஸும் கொடுக்குறோம். வோல்டாஸ் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல சூப்பர், நான் சொன்னேன் பார்த்தீங்களா பெக்கோ, அதே மாதிரி தான். இது எல்லாமே லேட்டஸ்ட் டெக்னாலஜி. மீட்டரும் வந்து நல்ல இது இருக்கும். இதுவே 10 years வாரண்டி, என்டையர் ப்ராடக்ட் 2 years வாரண்டி வரும். 10 years கம்ப்ரஸர் வாரண்டி, 2 years என்டையர் ப்ராடக்ட் வாரண்டி வருது. அப்புறமா இது வந்து பார்த்தீங்கன்னா கெல்வினேட்டர் 12 years. கெல்வினேட்டர் வந்து ரொம்ப பழைய பிராண்டட் கம்பெனி, நல்லா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஏரியாவும் நல்லா ஒரு 2 பேர் 3 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு, ஒரு 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இது பக்காவாக இருக்கும். இது வந்து நம்ம வந்து 10,990 தரோம். ஓகேவா? வீடியோவில் ஒரு ரேட்டு, இங்கே வந்தவொடனே ஒரு ரேட்டு நம்ம வந்து தரமாட்டோம். வீடியோவில் என்ன சொல்கிறோமோ அதுதான் இங்கே. ரைட்டா? ரெண்டாவது நம்ம வந்து கிராச்சஸ் பீஸ், டென்டட் பீஸ், இந்த மாதிரி பீசஸ், பழைய பீஸ் இதெல்லாம் விற்கலை, புதுசு ஃப்ரெஷ்ஷாக தான் விற்கிறோம். நம்ம எப்படி இந்த ரேட்டு தரோன்னா ஹோல்சேல் பண்ணுறோம், எல்லா கடைங்களுக்கு நம்ம சப்ளை கொடுக்குறோம். ஸ்டாக் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட, எல்லா கடைங்களுக்கும் சப்ளை கொடுக்குறோம். அதனால் நம்ம நிறைய ஒரே மாடல் நிறைய வாங்கிறதுனால ப்ரைஸ் என்னால் தர முடியுது. ஸோ ஃப்ரெஷ் பீசஸ் தான் நம்பி வரலாம், நல்லா வாங்கலாம். அதெல்லாம் எதுவுமே கிடையாது நம்மக்கிட்ட. ரைட்டா? அந்த மாதிரி இருக்கிறத நான் எடுக்க மாட்டேன். யோசிக்கவே வேண்டாம், நம்ம கரெக்டாக பக்காவாக இது பண்ணோம். ஸோ இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். 12,500, 15,500, 16,500. அதே இதில் வோல்டாஸ்லேயும் இருக்குது 16,000. ஆனியன் ட்ரே மாடல்லாம் இருக்குது. கீழே இது வச்சு வரும் 16,990, 20,000. அதுலேயே வந்து மேட் ஃபினிஷு ப்ளஸ் 240 லிட்டர் வரும், 240 லிட்டர்ஸு. அதுலேயே 240லேயே வித் ஆனியன் ட்ரே அதுவும் இருக்குது. வித் ஆனியன் ட்ரேவோட வந்துடும். பெருசு அப்படின்னா 270 லிட்டர், 270 லிட்டரு எல்ஜி அதுவும் இருக்குது நம்மக்கிட்ட பெருசு. ஸோ இது எல்லாமே டபுள் டோரு கன்வெர்டபுள் மாடல்ஸ் இதெல்லாம். ஸோ டபுள் டோர்லாம் அந்த பக்கம் இருக்குது, டபுள் டோர் பார்ப்போம் வாங்க.
அங்கே பார்த்துங்க வோல்டாஸ் அதே மாதிரி இருக்குது. இது என்ன சுற்றி பார்த்தாலும் இந்த வோல்டாஸ் தான் கண்ணில் படுது. இது என்ன ஸ்பெஷல் அப்படி இது இல்லை, இது வந்து கஸ்டமருக்கு நல்ல ரீச்சபிள் இது இருக்கும். ஓகே பார்க்கலாமா? பார்க்கலாம்ண்ணா, ஷுவராக. அதுக்கு தானே நான் உங்களுக்கு கூப்பிட்டேனே. சரி, இதோட திக்னஸ் பார்த்தியா எவ்வளோ பெருசு இருக்கு. வேற பிராண்டெலாம் இதோட சின்னதாக இருக்கும். ஓகே ஓகே. ஸோ வீடியோவில் அதெல்லாம் காட்ட முடியாது. ஸோ இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பவர் ஆஃப் ஆச்சுன்னா கூட 6 to 7 hours கூலிங் கெப்பாசிட்டி அப்படியே நிற்கும். அதுக்காக தான் இந்த திக்னஸ். சிக்கன் வச்சுட்டு மறந்துட்டு அமுத்திட்டாங்கன்னா கெட்டு போகாது. அதான் 5 மணி நேரம் 5 ஆமாம் 5 மணி நேரம் அந்த மாதிரி. ஓகேவா? இது வந்து அந்த இது ப்ளஸ் இதோட டஃப்டு கிளாஸ். இந்த கிளாஸும் உடையாது. ஆனால் அடிச்சு பார்த்தா உடைய மாட்டேங்குது. என்னன்னா அது என்ன பண்ண? அடிச்சு உடச்சி பார்த்தேன், உடையில. அடிச்சு உடச்சி பார்த்தியா? உடையிலண்ணா. இல்லை அவர் அடிச்சு காமிக்கிறா, நம்மளும் அடிச்சு காமிக்கலாம். இல்லை அடிச்சு பேசணும்ண்ணா. இதுதான் அடிச்சு பேசுறது. ஓ, இதான் அடிச்சு பேசுது. மேலே கை வைக்க மாட்டேன்ல? இல்லைண்ணா இல்லை, பொருள் மேலே மட்டும். பொருள் மேலே மட்டும். இந்த பக்கம் பார்த்துட்டேன், இந்த பக்கம் பார்த்துடலாமா? சரிண்ணா. இது வந்து இவ்வளோ குவாலிட்டிடு. ஓகே. செகண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் பாக்ஸ். ஓகே. சேஃப் பாக்ஸ்னு ஒன்று இருக்குது. இது எதுக்கு அப்படின்னா, முட்டை வைக்கிறதுக்கு. எங்கே தரா கண்டுபிடிச்சிங்க இவனை? கொலையா கொல்றான்டா. முட்டை வைக்கிறதுக்கு தான் மேலே இருக்கேடா. இல்லை சேஃப்டி பாக்ஸ்னா, சேஃப்டி பாக்ஸ்னா முட்டையானா இங்கே வைக்க. ஐயோ, மூடி வச்ச கீழேருந்து விழுவாது இல்லைண்ணா, அதுக்காண்டி. அதுக்கெல்லாம் இல்லை, நீ ரொம்ப நாலேஜாக பேசுகிற. அதுக்கு இல்லை, இது இந்த முட்டை ட்ரை இங்கே கொடுத்துட்டா, அது கொடுத்துட்டாங்க, அது அங்கே வைக்கணும். ரைட்டா? அதை விட்டு. சரி ஓகே, அந்த டிபார்ட்மெண்ட் வேணாம். இது ஐயோ, உனக்கு எப்படி இந்த மாதிரிலாம் தோணுச்சு இது உள்ள முட்டை வைக்கலான்ட்டு? இல்லைண்ணா, சேஃப்டி பாக்ஸ்னு க்ளோஸ் வேற பண்ணி வச்சிருக்கீங்க, உள்ள முட்டை வச்ச கீழே விழுவாதுல்ல. அப்படி யோசிச்சுட்டேன். சரி தம்பி, யோசிச்சது தப்பு இல்லை. கரெக்டு தானே? இல்லை கரெக்ட் இல்லையா? நம்ம கரெக்டு கரெக்டு தான். ஆக்சுவலி மெடிசன்ஸு, பியூட்டி கேரு, அப்புறமா ஏதோ அந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் திங்ஸு ப்ளஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இது உள்ள வச்சுட்டு சேவ் பண்ணி வைக்கலாம். தட் இஸ் கால்ட் சேஃப் பாக்ஸ். ஸோ இதுக்கு முட்டை வைக்கிறது இல்லை, சத்தியமாக இல்லை. மகாஜனங்களே அது உள்ள முட்டை வைக்கிறது கிடையாது. ஒன்றிச்சுன்னா அப்புறம் எனக்கு தெரியாது, அண்ணன் தான் பொறுப்பு. பயபுல எப்படி கோத்து விடுது பாரு. சரிண்ணா, நம்ம அந்த டபுள் டோர் பார்த்துல ரொம்ப நேரமாக இதே நம்ம டபுள் டோர் போயிட்டோம். அந்த முட்டை வச்ச சேஃப்டியான ஒரு விஷயத்த பார்த்தோம். சரி, இப்போ டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் காமிங்கன்னா என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது? ஓகே, டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா 22,490. ஓகே, அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 24,000 22 490 ஸ்டார்ட் ஆகும். ஓகே சூப்பர்ண்ணா. ஓகே, அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஈவன் நம்ம கன்வெர்ட்டபுள்னா 24,990 நம்ம இது பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே டபுள் டோர்ஸ் தான். இதெல்லாம் கன்வெர்ட்டபுள். 22,990 சொல்கிறது இந்த மாடலு. ஓகே, அப்புறமா 22,490 இந்த மாடலு. சில்வர் ஃபினிஷ் கேட்குறீங்க, கிளாஸ் ஃபினிஷு, இதெல்லாம் வந்து ஃப்ளவர் டிசைன்ஸு. கிளாஸ் ஃபினிஷ்னா இது இந்த மாடலு. ஓகே. ஸோ இதெல்லாமே நார்மல் இது வரும். நல்ல ஸ்பேசஸ். நல்லா ஸ்பேசஸ் நல்லாயிருக்கும். ஓகேண்ணா, இதுக்குள்ள எப்படி நான் இன்வெர்ட்டர்னு இதுக்கு போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இன்வெர்ட்டர் நம்ம போட தேவையில்லையா? அப்படி கிடையாது. இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர், அது பேர் வந்து இன்வெர்ட்டர் கம்ப்ரஸர்ன்றது பவர் கன்சப்ஷனாக குறிக்கும். ஓகே ஓகே. அதுக்காக தான். ஆமாம், இன்வெர்ட்டர்லாம் இல்லை. ஸோ இதுதான் இதோட இது. ப்ளஸ் இதெல்லாம் வந்து ப்ரீமியம் செக்மெண்ட்டுன்னு சொல்லுவோம், ஹையர். ஓகே, இது வந்து டஃப்லான் கிளாஸ். என் கை தானே வலிக்குது. வேணாம், அந்த விஜய் சேதுபதி மாதிரி வேணா குத்தலாம், அவரு வேணா குத்தலாம், நம்மளாம் குத்த முடியாது, வலிக்குதுண்ணா. நீங்கள் அடி. ஆமாம், அது எதுக்கு குத்துனேன் நான்? அதுக்கு தான் இப்படி குத்துனேன் நான். சரி, நீங்கள் குத்துறீங்களேன்னு குத்திட்டேன், வலிக்காதுன்னு. வலிக்குது. அது வந்து கிளாஸ் வாங்க தேவையில்ல, வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போயிடலாம். ஸோ மிரர் டைப் பக்காவாக இருக்கும். நீங்கள் அப்படியே இதில் தலை கூட செய்விக்கலாம். எல்லாமே பண்ணலாம். ஸோ ஃப்ரீசர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்துடும், மேலே வந்து இது ஃப்ரிட்ஜு. ஸோ நீங்கள் ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணலாம், ஃப்ரீசராகவும் யூஸ் பண்ணலாம். இது வந்து 18-1 கன்வெர்ட்டபுள், 256 லிட்டர்ஸு. ஓகே. ஸோ இது வந்து லேட்டஸ்ட் 2022 மாடல். ஓகே, லேட்டஸ்ட் மாடல். ஆமாம், லேட்டஸ்ட் மாடல் 2022. பாக்ஸ் அண்ட் வெஜிடபிள் பாக்ஸ் ரெண்டுமே வரும். இது ஃப்ரூட் பாக்ஸு, இது வெஜிடபிள் பாக்ஸு. ஓகே. ப்ளஸ் இது 2 ரேக்கு. இதை வந்து நீங்கள் ஃப்ரீசராகவும் யூஸ் பண்ணலாம், ஃப்ரிட்ஜாகவும் யூஸ் பண்ணலாம். அதான் இங்கே ஃப்ரீசர் மாதிரி திறக்கிற மாதிரில இல்லையா? அதான் அது கீழே. ஓகே ஓகே ஓகே. ஸோ அது கீழே, அதுக்கு கீழே ஐஸ் கியூப்ஸ். ஓகே, சூப்பர். ஸோ இது கூல் பேட். இதுவும் அந்த பவர் ஆஃப் ஆச்சுன்னா ஒரு 5 to 6 hours இந்த கூல் பேட் வந்து அந்த சில்னஸ் அப்படியே உள்ளே வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா
ஃப்ரிட்ஜை ஃப்ரீசராக மாற்றுறது, ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜாக மாற்றுறது. இங்கே ஒரு கோடு தெரியுதா? இது பாட்டமு, இது அந்த ரெண்டு சைடுக்கு 2 கன்வர்ஷன் இப்படி கொடுத்துருப்பாங்க. இதை 3 செகண்ட்ஸ் பிடிச்சிங்கன்னா ஃப்ரீசராக மாறிடும். ரெஃப்னு போட்டிருக்குல்ல, இதை 3 செகண்ட்ஸ் பிடிச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜாக மாறிடும். அதே மாதிரி எனர்ஜி சேவிங் மோடு, ரெஃப்ரிஜிரேட்டர், ஃப்ரீசர். ஸோ ரெண்டுத்தையும் 3 செகண்ட் பிடிச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜு ஃப்ரீசராக மாறும். ஒரு சவுண்ட் உங்களுக்கு லேட்டாக கேட்டிருக்கோம், அங்கே ஒரு எக்ஸாம்பிள் போயிட்டு இருக்குண்ணா கஸ்டமருக்கு. ஆமாம். ஓகே சூப்பர். நீங்கள் வரும்போது உடச்சி காமிப்பாங்க, ஆனால் உடையாது இல்லைண்ணா? உடையாது சார். சரி ஓகே, நெக்ஸ்ட் என்னண்ணா பார்க்கலாம்? நான் என்ன சொல்கிறேன், பெட்ரோல் ஊற்றி மொத்தமாக கொளுத்திடலாமா? இதுக்கப்புறமா யாரும் இந்த மாதிரிலாம் கேட்க மாட்டீங்களா? அவங்களெல்லாம் அதே கேட்டுட்டு இருந்தா நான் என்னப்பா பண்ணுறது? ஒரு வாட்டி டெமோ கொடுக்கலாம், குத்துறதே திருப்பி கேட்டுக்கிறீங்களே. வேற எதுனா கேளு. கை வலிக்குதா? வலிக்குதுண்ணா. சரி இது உடச்சு காமிக்கலாமாண்ணா? இதுயா? இதுதான் ஆசையாக இருக்குது, பெருசாக இருக்குது. நல்லா இருக்கு. டாப் நாச்சா காமிச்சேன். காய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பையனை. ஸோ இது ப்ரொமோ வீடியோ மாதிரியே இல்லை, ஏதோ என் தம்பி வந்து ஏதோ பேசுகிற மாதிரி ஜாலியாக போயிட்டுருக்கு. அவனோட வெகுளித்தனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜாலியாக வீடியோ எடுக்க வந்து நீங்கள் ஜாலியாக பேசுங்க. சரி அப்படியே ஜாலியாக பேசிக்கலாம். சரி, ஈவன் நம்ம ஜாலியாக இருக்குது ஓகே. அந்த எடுக்க வரவங்க வந்து அவங்களோட மூட் பொறுத்து தான் நம்மளோட மூட் கனெக்டிவிட்டி ஆகும். மோஸ்ட் ஆஃப் எல்லாருக்கிட்டையும் நம்ம ரொம்ப ஜாலியாக இருப்போம். அதான் கஸ்டமர் இருக்கும், ஃப்ரெண்ட்லி தான் ரொம்ப முக்கியம். ஆமாம். அது ஒன்று போயிட்டு மூஞ்ச உருன்னு காமிச்சா என்ன? இல்லை, நம்ம அந்த மாதிரி நம்ம என்றைக்குமே பண்ணதில்லை. ஈவன் வீடியோ எடுக்க வராங்கல்ல, அந்த ஒரு அதனால தெரிஞ்சு ரைட். அதனால் நம்ம எப்போவுமே அந்த மாதிரி இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். எஸ். இந்த மாதிரி இப்போ அடுத்து வந்து கல்யாண சீர்வரிசை பார்ப்போம். எங்கள் கடையிலேயே ரொம்ப ஃபேமஸ் ஆனது இந்த கல்யாண சீர்வரிசை தான். இந்த கல்யாண சீர்வரிசை காம்போ. ஆமாம், நிறைய முகூர்த்தம். நாங்கள் லாஸ்ட் டைமே வந்து நிறைய முகூர்த்தத்துக்கு டெஸ்பேச் பண்ணோம். ஓகே. ஸோ இப்போ இந்த சீசனுக்கும் ஒரு ஆஃபர்ஸ் பண்ணியிருக்கோம். சூப்பர். ஸோ நெக்ஸ்ட் மந்த்து மார்ச் அந்த முகூர்த்த இதுக்கும் பண்ணிடுவோம். ஸோ ஏழைங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு காம்போ. ஸோ சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு எல்லாரும் தான் கடையில் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு 6 காம்போ நம்ம வச்சுருக்கோம். இந்த 6 காம்போவை மக்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை வந்து மக்களுக்கு எது பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாம். அவங்க என்னென்னலாம் கேட்குறாங்களோ அந்த இதெல்லாம் நம்ம பண்ணலாம். ஓகே. பேக்கேஜ் காமிக்கிறீங்க? கண்டிப்பாக, ஷூர். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் காட் வரும். அடுத்தது 6 அடி பீரோ, அடுத்தது பெட்டு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், மிக்சர் கிரைண்டரு, வெட் கிரைண்டரு, குக்கரு, அயன் பாக்ஸு, கேஸ் ஸ்டவ்வு, டின்னர் செட்டு, ஆனியன் சாப்பரு, சௌபாக்கியா மில்க் குக்கரு, பில்லோ 2, ஃபேனு, நான்ஸ்டிக் தவா. இது எல்லாமே வந்து 29,990. 30,000 ரூபாய்க்கு. ஆமாம், அதுக்கு அதிகமாக தான் வரும். பட் நம்ம வந்து ஹோல்சேல் பண்ணுறதுனால கொஞ்சம் கம்ப்ரஸ் பண்ணி இதில் எவ்வளோ நல்ல பெஸ்ட் குவாலிட்டியில் ரொம்ப என்ன தர முடியுமோ அதை தரோம். சில பேருக்கு இந்த கட்டில் பிடிக்காது, இதுக்கு பதில் வுட்டு காட் அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் பண்ணுறோம். அடுத்தது வந்து இதுலேயே ஒரு சில ப்ராடக்ட் சேஞ்சஸ் பண்ணி இது பண்ணுறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 43,990. ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வுட்டு கட்டில், அப்புறமா மீடியம் வெயிட் பீரோ, ஸ்மார்ட் வெல் பெட்டு, அப்புறம் ஃபேனு. யூஸ்வலாக நம்ம கடையில் இது எடுங்க அது எடுங்க, இந்த காம்போ இல்லாமல் தனியாக வாங்கினாலே 50,000, 49,000, 50,000 வந்துடும். என் கடை இல்லாமல் வெளி கடையில் வாங்கினா 55,000 60,000 போயிடும் இதே காம்போ. ஸோ இந்த காம்போ இருக்குது. இதுக்கு அடுத்தது இன்னும் கொஞ்சம் ப்ரீமியம் காம்போ ப்ராடக்ட் வந்து எக்ஸஸ் ஆகுது. ஆமாம், எக்ஸஸ் பண்ணுறோம் நம்ம. ஸோ இதில் இப்போ கல்யாண சீர்வரிசை காம்போவில் பார்த்தீங்கன்னா டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு அது கேட்பாங்கல்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த காம்போ பண்ணுறோம். இதுக்கு அடுத்தது எல்லாமே ப்ரீமியம் காம்போ தான். ஸோ ஒரு சிலது வந்து நம்ம வந்து இது 3 காம்போ பேசிக் காம்போ. இது என்ன டிஃப்ரென்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீக்குட் கட்டில் ப்ளஸ் வந்து பாக்ஸ் டைப் கட்டில், அப்புறமா நிறைய எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ப்ளஸ் வந்து பீரோவில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி தருவோம். பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ இல்லை டிசைனு அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். அதே மாதிரி எல்லாமே மாற்றுவோம். மிக்சியில் வந்து நம்ம பேசிக் இதுலலாம் சௌபாக்கியா கொடுப்போம். இதில் வந்து பிரீத்தி, விடியம் அந்த மாதிரி பிராண்ட்ஸ் நம்ம தரோம். ஸோ மிச்சம் எல்லாமே சேமு. அதே மாதிரி 32 இன்ச்சஸ்ஸு செமி ஆட்டோமேட்டிக்கில் கிளாஸ் மாடல் தருவோம். அதில் வந்து வித்தவுட் கிளாஸ் தருவோம். இதில் வித் கிளாஸ் கொடுங்கன்னா இதில் எவ்வளோ எக்ஸஸ் அமௌண்ட் இருக்கும், 32 இன்ச் வேணா, 40 இன்ச் வேணா, 40, 43 அந்த மாதிரி வாங்கி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மக்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி காட்டியிருக்கோம், பட் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
இதுக்கு அடுத்தது இன்னொரு ப்ரீமியம் காம்போ. ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 lakh 1 lakh காம்போ. இதில் என்னென்னது அப்படின்னு பார்த்தோன்னா கட்டில் சொன்னோம் பார்த்தீங்களா, பாக்ஸ் டைப் கட்டில்னு சொல்லுவாங்க. ஹெட்டரில் பார்த்தீங்கன்னா உள்ள பில்லோ வைக்கிற மாதிரி, அப்புறம் எக்ஸஸ் ஸ்டோரேஜ் அந்த மாதிரி, அப்புறமா டீ குட்ல ஆர்ச் மாடல் மாதிரி வரும். அதே மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்த காம்போ பெட்ஸ்லாம் 4 inches இருக்கும். இப்போ 5 inchesல மேட்ரஸ் கொடுக்குறோம். ஸ்ப்ரிங் மேட்ரஸே தரோம், நார்மல் மேட்ரஸும் இருக்குது. ஸோ 5 inchesல எது வேணுமோ அது பண்ணலாம். ஸோ இது எல்லாமே விட இதுவும் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகிடும். இது கூட ஏசி இருந்தால் நல்லா இருக்குங்க அப்படின்னு ஒருத்தவங்க ஃபீல் பண்ணும். அதுக்கும் எங்ககிட்ட காம்போ இருக்குது. ஓகே. ஸோ அந்த காம்போவும் இருக்குது. அந்த காம்போ தான் 1,30,000 காம்போ. 1,29,999 தரோம். ஸோ ஈவன் எனக்கு ஏசி வேணாம், இன்வெர்ட்டர் கொடுங்க, வீட்டுக்கு வந்து பவர் கன்சப்ஷனுக்கு இன்வெர்ட்டர் கொடுங்க அப்படின்னாலும் அதை பண்ணி தரோம். மக்கள் இஷ்டம் எப்படி கேட்டாலும், எப்படி ஆல்டர்னேட்டிவ் கேட்டாலும் இந்த காம்போவில் உட்கார வச்சு 2 டன் ஏசி வேணாம், எனக்கு வந்து இன்ச்சு வந்து டிவி வந்து கொஞ்சம் பெருசாக வேணும், அந்த மாதிரி காம்போ எப்படி வேணா மிங்கிள் பண்ணி எடுக்கலாம். இது எக்ஸாம்பிள் 1 lakh to 1,50,000. இதெல்லாம் எதுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமருக்கு எங்கேயும் போய் சுற்றி ஒரு 10 கடை போய் தேவையில்ல, இது தேவை, எல்லாமே ஒரே கடையில் முடிஞ்சிடும். பாத்திரமும் நாங்கள் வந்து இப்போ ட்ரை பண்ணுறோம், ஒரு சில பேக்கேஜாக கொடுத்துறோம், ஒரு சில கூடிய சீக்கிரத்தில் அதுவும் இறக்கிடுவோம். பாத்திரம் வந்துச்சுன்னா ஒரே ஷாட்டு அப்படியே நாங்கள் என்ன பண்ணுறோம், 1,49,000க்கு எல்லா பாத்திரத்துலேருந்து எல்லாமே இந்த காம்போ மாதிரியே ஒர்க் அவுட் பண்ணி எல்லாமே கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்துச்சுனாலும் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது, இப்போ வந்து எனக்கு வந்து இந்த இயரு ஜூலையில் ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த மாதிரி டைமில் தான் எனக்கு கல்யாணம் அப்படின்றவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறோம். என்ன ஆப்ஷனு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸ் ஆப்ஷன் மாதிரி. ஓகே. கல்யாண இஎம்ஐ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இப்போ இந்த பேக்கேஜ் வேணும், இப்போ 1,30,000 பேக்கேஜ் வேணும், இல்லை எனக்கு 70,000 பேக்கேஜில், இல்லை 80,000 84,000 பேக்கேஜில் வேணும் அப்படின்னா, எனக்கு இன்னும் கல்யாணத்துக்கு 8 மாதம் இருக்குது, இல்லை 6 மாதம் இருக்குன்னா நம்ம வந்து இஎம்ஐ ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஸோ அவங்க வந்து மாதம் 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் கல்யாணம் பண்ணி வைக்கிறது எவ்வளோ கஷ்டம் ஒரு ஃபேமிலிக்கு, மிடில் கிளாஸ். இது வந்து நம்ம புதுசாக நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு சொல்கிறோம். ஓகே, நம்ம சேனலுக்காக ஃபஸ்ட்டு சொல்கிறோம். இது என்னென்னா, முன்னாடியே ப்ரீ புக்கிங் இஎம்ஐ ஆஃபர். இது பேர் நம்ம வச்சுருக்கிறது எம்எம் என்டர்பிரைசஸ். என்னன்னா, வாடிக்கையாளர்களின் லாபத்தை நோக்கி மொத்த விலைக்கடை நம்ம எம்எம் என்டர்பிரைசஸ். இதில் இந்த மாதிரி ப்ராடக்ட்டில் இஎம்ஐ ஆப்ஷன் இருக்காங்க? இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. ஐடிஎஃப்சி இருக்குது, டிவிஎஸ் இருக்குது. ஸோ இஎம்ஐ கார்டு ஆப்ஷனும் இருக்குது. கார்டில் இஎம்ஐ பண்ணலாம். எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் இஎம்ஐ அவைலபிள் உங்கள் ஷாப்பில்? இஎம்ஐ வந்து 10,000 ரூபாயிலேருந்து இஎம்ஐ பண்ணலாம். 10,000 ஈவன் நம்மக்கிட்ட மொபைல்ஸும் இருக்குது. மொபைல்ஸ் இருக்குது. விவோ அண்டு ஓப்போ மட்டும் பண்ணுறோம் நம்ம. விவோ அண்டு ஓப்போ வந்து மொபைல்ஸ் வந்து நம்ம இஎம்ஐயும் பண்ணித்தரோம். இஎம்ஐ பண்ணி தரலாம். ஓகே. நான் எப்படின்னா பேமெண்ட் எப்படின்னா பேங்க்ஸ், ஆமாம், 0 டவுன் பேமெண்ட்லேயும் இருக்குது, டவுன் பேமெண்ட் கட்டியும் பண்ணுற மாதிரி பண்ணிட்டீங்க. ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணா 2 to 3 hours போங்க ஷாப்பை சுற்றி பார்க்கணுன்னா. எனக்கு ஒரு டவுட் வந்ததுலேருந்து பார்க்குற கண்ணாடி மாதிரி இருக்காது, பீரோ. அது என்னது அது ஆக்சுவலாக? அது அதை பார்த்தா உனக்கு பீரோ மாதிரி தெரியுதா? தலை அதில் தான் சீவிட்டு இருந்தேன். ஷார்ட்ஸுக்கெலாம் முன்னாடி தலை நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அது தான் பார்த்துட்டு இருந்தேன். இவங்கிட்ட நான் மாட்டிக்கிட்டு படுற அவஸ்தை இருக்குது. அது ஃப்ரிட்ஜுப்பா. ஃப்ரிட்ஜா? டபுள் டோர் சைட் பை சைடு ஃப்ரிட்ஜு. ஓ, சைட் பை அப்படின்னா ஒரு 2 சைடாக இருக்குனால பார்த்துடலாம். ஓகே ஓகேண்ணா. இது சைட் பை சைட் ஃப்ரிட்ஜு. ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா 570 லிட்டர்ஸ் வரும். 570 லிட்டர்ஸ்? ஆமாம், 570 லிட்டரு. வெளியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60,000 70,000 ரூபா வரும். ஓகே. நம்மகிட்ட எவ்வளோண்ணா? சார் நம்மக்கிட்ட வந்து 54,990. 54,000 தானா? 70,000 இருக்குது. 54,990. சூப்பர்ண்ணா, சூப்பர். இது மாதிரி ஃப்ரிட்ஜ்லாம் நம்மக்கிட்ட ரெகுலராக போவோம். இது உடைக்கலாமா? உடைக்கலாமா? கை வலிக்குது. அப்போ அடிபட்டதே போதும் போட்டு காமிச்சு. ஆமாம், சிம்பிளாக கம்பெனி எல்லாம் போட்டு காமிக்கிறது படம்லாம். ஸோ இதுவும் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அவசியம் இல்லை. இதுதான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எது விருப்பம் இருக்குதோ அதை வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து -16 அந்த ரேஞ்ச் வரைக்குமே ஒர்க் ஆகும். -60 வரைக்கும்? 16. ஓகே ஓகே. ஸோ இது நல்லா சூப்பர். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, இதோட பவர் கன்சப்ஷனும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜாக இருக்கே நிறைய கன்சப்ஷன் ஆகாது. மேக்ஸிமம் 300 to 400 யூனிட்ஸ் தான் பர் இயருக்கே வரும். பரவாயில்லையே. ஆமாம், ரொம்ப கம்மியாக இருக்கும். இது பார்த்துட்டு கரண்ட் பில் அதிகமாக ஆகாது. இது ட்ரிபிள் இன்வெர்ட்டர் டெக்னாலஜி கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் ரொம்ப இது இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஊருக்கு போகிறீங்க அந்த மாதிரினா சென்சிங் இருக்குது. அந்த ஆப்ஷன்ஸ் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களே சென்ஸ் பண்ணி
கரெக்டாக டெம்பரேச்சர் செட் பண்ணிவிட்டு பவர் கன்சப்ஷன் ஆமாம் ஆமாம் இதிலே இருக்குது. நான் அதை காமிக்கிறேன். ஓகே, இது நார்மல். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடேன்னு ஒன்று இருக்கும். ஓகே. ஸோ இந்த டைப் மோடை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நம்ம இந்த டோரே திறக்க மாட்டோம்ல, வீட்டில் இல்லைன்னா திறக்க மாட்டோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இது சென்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பவர் கன்சப்ஷனை மெயின்டைன் பண்ண கெட்டு போகாமல் பார்த்துக்கலாம். என்ன மீட்லாம் வச்சிங்கன்னா 1 மந்த் ஆனால் கூட ஒன்றா ஒரு சைடு, வேறு எதுவும் இல்லை. பீரோ தான் இல்லை, ஃப்ரிட்ஜுனா. சரி, ஓகே கைஸ், வீடியோ பார்த்துருப்பீன்னு நினைக்கிறேன். ஆனால் எக்ஸாக்ட் லொக்கேஷன் திருப்பி மக்களுக்கு சொல்லிடுங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயம்பேடு, இந்த பக்கம் பாடி, வில்லிவாக்கம், தாம்பரம் இந்த பக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா மாதாவரம் ரவுண்டானா ஆந்திரா பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து லொக்கேஷன் ஸ்பாட்டு. அங்கேருந்து டுவர்ட்ஸ் மூலக்கடை போகிற ரூட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வர வழியில் 500 மீட்டர்ஸ் அந்த மாதாவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாப்லேருந்து 500 மீட்டர்ஸில் ஷெல் பெட்ரோல் பங்க் வரும். நீங்கள் வர வழியிலே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே டீ கடை அண்டு ஒரு டிஃபன் கடை, லஞ்ச் கடை இருக்கும். அது கீழே தான் கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்குது. ஓகேண்ணா. ஸோ ஏஜேஎஸ் ஹால் அந்த மாதிரி ஒரு மினி ஹால் நம்ம மேலே இருக்குது மாடியில். ஓகே. ஸோ அது ஒரு லொக்கேஷனு. ப்ளஸ் நம்ம ஷாப் லொக்கேஷன் நீங்கள் கூகுளில் போட்டாலே கிளியராக வந்து நேராக இங்கே போட்டு தான் வந்தேன். அவ்வளோதான். ஓகே, இதுதான். ஓகே கைஸ், வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். அண்ணன் பொறுமையாக உட்காந்துட்டு அவ்வளோ க்ரௌடு வந்துக்கிட்டே இருக்குது, கஸ்டமர்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, அந்த கல்யாண சீர்வரிசை பொருள்லாம் போயிட்டே இருக்குது. அந்த பிஸிலையும் நம்மளுக்காண்டி வீடியோ வந்து அலோவ் பண்ணி ஒன்று ஒன்றா பொறுமையாக ஜாலியாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ ஆல் த கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ்க்கு யாராவது ரிலேட்டிவ்க்கு வந்து எதாவது மேரேஜ் ஃபங்க்ஷன்னா மறக்காம வந்து இந்த கல்யாண சீர்வரிசை ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் இருக்குது, மிட் ரேஞ்சில் இருக்குது, ரொம்ப ஹை ரேஞ்சில் இருக்குது. உங்களுக்கு எந்த விருப்பமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு வேறு லெவலான ஒரு வீடியோவில், ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். பாய் ஃப்ரம் மீ அண்டு ஃப்ரெண்ட் ஆஃப் தி கேமராண்ணா. பாய் சொல்கிறேங்கண்ணா மக்களுக்கு. ரொம்ப சூப்பராக பேசுனீங்க. நீங்கள் இன்னும் டெவலப் ஆகணும்னு நான் வாழ்த்துறேன். நன்றி நன்றிண்ணா. நான் ரொம்ப ஃபேமஸ்ஸு அப்படி இப்படின்லாம் முதல்ல நீங்கள் ஃபோனில் பேசுகிறப்பெல்லாம் சொன்னீங்க. ஆமாண்ணா, ஏன்னா அதை உடச்சில காமிக்கிறீங்களே. சரி, அந்த மாதிரிலாம் இல்லை. நாங்கள் ஒரு சின்ன ஒரு குவாலிட்டி இதுக்காக தான் அந்த குவாலிட்டி செக்கிங். ஓகே ஓகே. ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து ரொம்ப எளிமையாக எல்லாத்த விட எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கீங்க. நன்றிண்ணா. தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். தம்பி வந்து ரொம்ப நல்ல டைப்பு, சூப்பராக பண்ணுறாப்புல. எனக்காக ரொம்ப பேஷன்ஸ் நட்டால் ஒரு டே மார்னிங் வந்து அப்போலாம் நைட் வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த வீடியோ எடுத்திருக்காரு. ஆனால் மக்களுக்கு நல்ல கண்டென்ட் கொடுக்கணும்ல, அதான் ஒரு யூடியூபரோட. பாருங்கள் மக்களே, உங்களுக்காக நல்ல கண்டென்ட் கொடுக்கறதுக்காக ஒரு ஜீவன் வந்து வண்டூரிட்டி ஜீவன் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி ஒரு வீடியோ எடுத்திருக்காரு. ஓகே, ரைட், தேங்க்யூ. மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக எஸ், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்களும் அதுக்காக தான் உழைக்கிறோம். எங்களை நம்பி ஒரு 10 ஃபேமிலி இருக்குது, கடைக்கு இருக்குது, எல்லாரும் இருக்காங்க, டிரைவர்ஸ் அண்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. சரி, இன்னொரு வாட்டி ஒரு ஆப்ளிகேஷன், நீங்கள் ஆன்லைனில் ப்ராடக்ட் பண்ணிங்கன்னா இமிடியேட்டாக உங்களுக்கு ப்ராடக்ட் வந்துடலாம். ஆனால் டச் அண்ட் ஃபீலில் இருக்காது. நம்மளோட ஸ்டோர்ஸ்க்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு நிறைய உங்களுக்கு தெரியும். தேங்க்ஸ் டு வாட்சிங் திஸ் வீடியோ. அண்ட் மறக்காமல் தம்பியோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே போயிடுங்க. மறக்காமல் வந்து போதண்டா இல்லை மறக்காமல் வந்து என்டர்பிரைசஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. பயங்கரமாக போடுவாங்க. பயங்கரமாக போடுங்கன்னு தெரியும். இன்னொரு வேறு லெவலான வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். பாய்.